என் பேர் சோபியா. நாங்கள் அரக்கோணம் பக்கத்தில் நாகவேடு கிராமத்தில் இருக்கிறோம். எனக்கு 3 பசங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கிறார். 2019 நான் சூனிக்கட்டால் நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். நைட்டில் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. நைட்டில் தூங்கவே மாட்டேன். 1.5 வருஷமாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு தூக்கமும் வராது. நைட்டில் எனக்கு ஏதோ கூப்பிட்ற மாதிரியே இருக்கும், என்னை வான்னு கூப்பிட்ற மாதிரியே இருக்கும். நான் ஒரு 2 டைம் அரக்கோணம் வரைக்கும் தனியாக வந்துட்டேன். வந்து திரும்ப வீட்டுக்கு நான் போயிட்டேன். எதை பார்த்தாலும், எந்த சவுண்டு கேட்டாலும், எதை பார்த்தாலும் பயப்படுவாங்க. அந்த பய உணர்ச்சி அதிகமாக இருந்தது. பயத்தில் ஏஞ்சி உட்காந்துருப்பாங்க. நாங்கள் தூங்கிட்டு இருப்போம், இவங்க பார்த்தா ஏந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. யார் கேட்டால் இந்த சவுண்டு கேட்டுச்சு, இது அதை கூப்பிட்ற மாதிரி இருந்தது, அது போலியான விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. பாம்பு மாதிரியே பண்ணுவேன். வீட்டில் பாம்பு மாதிரியே பரலுவேன், பாம்பு மாதிரியே கத்துவேன், பாம்பு மாதிரியே உசுன்னு வாயில் ஒரு மாதிரியே பாம்பு மாதிரியே பண்ணுவேன். இந்த மாதிரிலாம் 1.5 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். நான் ஒரு இதுவே தெளிவே இல்லாமல் இருந்தேன். சோர்வியாக எப்பவுமே கீழே தான் வளைஞ்சுன்னு இருப்பேன். நான் ஆளுங்களை நிமிந்தே பார்க்க மாட்டேன். ரொம்ப சோகமாக இருந்தேன். நான் நடந்து போனால் அப்படியே நெருப்பில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இருக்கிறது விட நம்ம செத்து போயிடலாம், எதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. என் வயிற்றில் பாம்பு மாதிரி ஒரு தழும்பு இருந்தது. பக்கத்து வீட்டிலலாம் கூட லேடிஸுங்கெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு இதுனா இது பயமாக இருக்குது எங்களுக்கு பார்க்கறதுக்கு சொல்லிட்டு பார்த்துங்க எல்லாமே பயந்துன்னு போயிட்டாங்க. இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை 2020 கொரோனா காலகட்டத்தில் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகளை சந்தித்தாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் பார்த்தா ஜபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் செல்லில் மொபைலில் தான் வச்சு காட்டினோம். ஃபஸ்ட்டு செல்லில் வச்சு காமிச்சா 10 நிமிஷமே நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் பொருள ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் 3 பசங்களும் என்னை பார்த்துட்டு ஓடிடுவாங்க வெளியே. எங்கள் அம்மா கத்துதுன்ட்டு பயந்துன்னு ஓடுவாங்க. என் பசங்க இருக்கவே மாட்டானுங்க, என் கிட்டே வரமாட்டானுங்க 3 பேருமே. அதுக்கப்புறமா தொடர்ந்து 3 நாள் நான் டிவி பார்த்து கத்த ஆரம்பிச்சிட்டேன். டிவி வச்சுட்டாங்க. ஐயா பேசும்போதெல்லாம் நான் கத்துவேன். என்னால் அதை கேட்கவே முடியாது. ஜபத்தை என்னால் கேட்கவே முடியாது. ஐயா மெசேஜ் கொடுத்தாருனா மோகன்சி லாசர் ஐயா 3 நாள் கத்துனேன். மோகன் அங்கிள் ஜபம் பார்ப்பாங்க. பார்க்கும் போது கத்துவாங்க, பெரலுவாங்க, கத்தினே இருப்பாங்க. நான் போயிடுறேன்னு சொல்லுவாங்க. என்னால் இந்த உயிரை எடுக்க முடியலன்னு சொல்லுவாங்க. நானும் எங்கள் தம்பியும் அழிவோம். டிவி ப்ரோக்ராம் அது பாட்டு அது நடந்துகிட்டே இருக்கும். ஐயா பேச அவங்க ஜபிக்கும் போதே இன்னும் நிறைய ஆர்ப்பாட்டம் அதிகமாக இருக்கும். பாம்பு மாதிரியான புரண்டு அப்படியே பாம்பு மாதிரி நெளிவாங்க. அப்படியே இந்த பக்கமும் அந்த பக்கமும் வீடு ஃபுல்லாக. 4வது நாள் ஐயாவே பேர் சொல்லி என்னை கூப்பிட்டாரு. சோபியாவுக்கு இது மாதிரி சூனி கட்டால் பரிபூர்ண விடுதல் ஆகுது, சூனி கட்டு உடையுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் வாயில் நுரெல்லாம் தள்ளி கீழே உழுந்து அதுக்கப்புறமா எழுந்துக்கிற பல்குண்டில் காற்று எடுத்து விட்ட மாதிரி உடம்பு மெலிசாயிடுச்சு. விடுதலை கொடுத்து உடனே அன்றைக்கி நைட்டு நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி நைட்டு நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் அந்த ஆவிங்க என்னை தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு என்னை கூப்பிடும். அந்த ஆவிங்க என்னை கூப்பிடல, என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. அந்த ஆவியை என்னை தொந்தரவு பண்ணல. நல்ல எனக்குள்ள ஒரு மாற்றம். ஆண்டவர் நல்லா எனக்கு சுகத்தையும் நல்ல பலனத்தையும் எனக்கு கொடுத்தாரு ஆண்டவர். மறு மாதமே பாம்பு மாதிரி ஒரு தழும்பு வயிற்றில் இருந்தது, மறைஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு ஜபிக்கவே தெரியாது. நான் ஜபிக்க தெரியாது, பைபிள் படிக்க தெரியாது. பேருக்கு கிறிஸ்துவ பொண்ணு. சர்ச்சுக்கு போவேன் வருவேன், அவ்வளோதான். ஆனால் ஆண்டவர் பற்றி எங்களுக்கு சொல்லவும் தெரியாது. ஜபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி நாங்கள் பார்த்து நாங்கள் ஜபிக்கிறதுக்கு எப்படி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மோகன்சி லாசர் ஐயா பார்த்தே நாங்கள் ஜபிக்கிறதுக்கு கற்றுக்கணும். எப்போ பாரு வீட்டில் இந்த ஜபிக்கலாம் நிகழ்ச்சி பார்த்துன்னு இருக்கிற நீ உனக்கு மென்டல் ஆகிட்ட, உனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு, உன்னை கீழ்ப்பாக்க எடுத்துன்னு போய் சேர்க்க போகிறேன் நான் அப்படின்னாலாம் என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினவர். இப்போ அவரே நல்லா முட்டி போட்டு ஜபிக்கிறாரு, பைபிள் வாசிக்கிறாரு. ஜபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி பார்த்து ஆண்டவர் அவரையும் தொட்டார். கைப்பிரதி வந்த உடனே எங்கள் வீட்டுக்காரர் கைப்பிரதி பார்த்துட்டு நான் என்ன சொல்லுவேன், இதை சுண்டல் மிச்சர் மடிக்கிறதுக்கு கூட இது பெருசாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி அதை நான் ரொம்ப சண்டை போடுவேன். இப்போ நானே அந்த ட்ராக்ஸை வாங்கிட்டு நான் ஆட்டோ ஓட்டும் போது வர பேசஞ்சருக்கு ஒன்று கொடுத்துருக்குறேன். நானே வாங்கிட்டு போயிருக்கிறேன். 1.5 வருஷமாக பில்லி சூனி காட்டிலேருந்து ஏசப்பா விடுதலை கொடுத்ததுக்காக கொடான கோடி நன்றி. பாருங்க, 1.5 வருஷமாக பிசாசின் போராட்டம், பில்லி சூனிய மந்திரம் எல்லாம் இன்றைக்கி செய்கிறாங்க. எல்லா ஊர்லேயும் இப்படின்னு ஒரு கூட்ட மக்கள் இருக்குது. அதை வச்சு பிழைப்பு நடத்துகிறவங்க, இது மாதிரி சொல்லி மந்திரவாதம் பண்ணுறவங்க, குடும்பத்தை பாழாக்குறவங்க. அந்த ஆவி பாருங்கள், பாம்பின் ஆவி அது. அதனால் பாம்பு மாதிரி நெளிவது, பாம்பு மாதிரி சத்தமிடுவது,
அந்த பாதிப்பு எந்த அளவுக்கு வந்திருக்குது, அவங்க உடம்பில் பாம்பு தோல் மாதிரி தழும்புகள் வந்து விட்டது. பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பார்த்துருக்குறாங்க, ஐயோ என்னென்ன உடம்பெல்லாம் பாம்பு மாதிரி தோல். நீங்கள் யோசித்து பாருங்கள், பாம்பு உள்ளே வந்துட்டேன்னு யாராவது அந்த சகோதரியை கூப்பிட்டு கும்பிட்டுருக்கலாம்ல, ஐயோ கடவுள் வந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லி. பயம், அந்த ஆவி, அது ஒரு பாம்பின் ஆவி. வேத புஸ்தகத்தில் இருக்க பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம், ஒரு பயங்கர ஒரு ஆவி அது என்று பைபிளில் சொல்லியிருக்கு. பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம். பாம்புனாலே அது ஒரு பிசாசின் கிரியை தான். அப்போ இவங்க பாருங்கள், இந்த சகோதரி பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த இயேசுன்ற நாமத்தை கேட்டோன்னு ஆவியால் இருக்க முடியல, உருண்டு பரண்டு அலைக்கழிக்குது. ஆனால் அவங்க ஒரு நாள் ஆண்டவர் விடுதலை கொடுத்துட்டார். அங்கே ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. பாருங்கள், அவங்க சொல்கிறாங்க, ஆண்டவர் அவங்க பேரை சொல்லி விடுதலை கொடுத்துருக்கிறார். சோஃபியா, பிசாசின் கட்டிலேருந்து உங்களுக்கு விடுதலை. நான் சொன்னேன்ல, இது பரிசுத்த ஆவியானவர் செய்கிறேன். ஏன்னா ஒன்று, அவங்க கஷ்டப்படுறாங்க, விரக்தி அடைஞ்சிட்டாங்க, செத்து போயிடலான்னு தோணுது. அதனால் அந்த துக்கத்தில் இருந்தவங்கள ஆண்டவர் பாருங்கள் பெயர் சொல்லி கூப்பிட்டு, மகளே சோஃபியா, பிசாசின் கட்டிலேருந்து உனக்கு விடுதலை. அன்றைக்கோடு மந்திர அவ்வளோதான். அவங்க ஆயிரக்கணக்காக பணம் செலவு பண்ணி ரத்த பலி கொடுத்த ராத்திரியெல்லாம் உட்காந்து மந்திரவாதம் பண்ணுறான் பாருங்கள். அந்த வல்லமை இவ்வளோதான். இயேசுடைய வல்லமைக்கு முன்பாக நத்தி. இயேசுன்ற நாமத்தில் ஒரு வார்த்தை சொன்ன அவ்வளோதான், அந்த ஆவி போயிட்டு விடுதலை. பாருங்கள், அற்புதமாக இதுதான் இயேசு செய்வார். அதுக்கு அவங்க பணம் செலவு பண்ணாங்களா? இல்லை. உங்களுக்கு மந்திரவாதம் இருக்குது, பில்லி சொன்னி இருக்குது, அதை எடுக்கணுமானா இவ்வளோ செலவாகும்னு யாராவது கேட்டால் நீங்கள் நல்லா அறிந்து கொள்ளுங்கள். யார் பணம் வாங்கிட்டு உங்களுக்கு பிசாசில் இந்த விடுதலை பில்லி சொன்னியை மாற்றுவோன்னு சொன்னால் நம்பாதுங்க. அதுக்கு பின்னால் இருப்பது பிசாசின் ஆவி. ஒரு பிசாசினால் இன்னொரு பிசாசை துரத்தெல்லாம் முடியாது. அது உங்களை ஏமாற்றுவதற்கு செய்கிற காரியம். உங்கள் பணத்தெல்லாம் எடுத்துக்குவாங்க, அவ்வளோதான். அது விடுதலைலாம் உண்டாகாது. இலவசமாக யார் விடுதலை தருவாங்களோ அவங்க தான் கடவுள். என்ன, நம்மை சிருஷ்டித்த கடவுள், நம்முடைய பிள்ளைகளைப் போல நேசிக்கிற தகப்பன் இலவசமாக தான் விடுதலை கொடுப்பார். இவங்களுக்கு ஒரு பண செலவு இல்லையே, வீட்டில் இருக்கிறாங்க, அரக்கோணத்தில் இருக்கிறாங்க, இங்கேருந்து விடுதலை. பாருங்கள், ராத்திரி எழும்பி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுவாங்களாம். அந்த ஆவி எப்படியெல்லாம் அலக்கழிச்சிருக்கல, 3 பிள்ளைங்க, கணவர், எவ்வளோ பாரம். ஆனால் இன்றைக்கி எப்படி மாற்றி இருக்கிறார் பார்த்தீங்களா? குடும்பமாக ஜெபிக்கிறாங்க, இந்த இயேசுவை மற்றவர்களுக்கு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி உங்கள் குடும்பத்தில் இது மாதிரி மந்திரவாதம், பில்லி சூனியம், இந்த பாம்பின் ஆவி, குரங்கின் ஆவி என்று பயப்படுத்துகிற ஆவிகள், அதெல்லாம் மந்திரத்துக்கு பயன்படுத்துகிற ஆவிகள். நாங்கள் ஊழிய பாதையில் அப்படி நிறைய பேரை பார்த்துருக்குறோம். நிறைய பேர் விடுதலை அடைஞ்சிருக்கிறாங்க. இம்மனிதர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த ஆவி தாக்கின உடனே அந்த ஆவிலேருந்து விடுதலை கொடுக்கிற ஒரு ஆண்டவரை தேடாமல் அந்த ஆவிக்கே ஏதாவது பண்ணிட்டா சமாதானம் ஆயிருன்னு நினைக்கிறாங்க. இல்லை, பிசாசு ஒரு நாள் அப்படி இறக்கெல்லாம் காட்ட மாட்டான், ஏமாற்றுவான், வஞ்சிப்பான். இப்படி தான் நிறைய பேர் பேய் வணக்கத்துக்குள்ளே போயிடுறோம். அது பைபிளில் சொல்லியிருக்கிறது பேய் வணக்கம் அப்படின்னு பைபிளில் இருக்குது. அதை செய்யக்கூடாது. நீங்கள் கடவுளை தேடுங்க, ஆண்டவர் விடுதலை தருவார். அதுதான் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது. ஆனால் மனிதர்களுக்கு என்னென்னா, யாரால் நம்ம பாதிக்கப்படுறோம் அவங்க காலையில் விழுந்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்கள கடவுளாக்கி விடுவார். நீங்கள் நினச்சாலும் அந்த மாதிரி பேய் பிசாசு கடவுளாக முடியாது. மந்திரத்துக்கு பயன்படுத்த ஒரு ஆவி எப்படி கடவுளாக முடியும் சொல்லுங்கள்? ஒரு மனிதன் மந்திரம் பண்ணி அந்த ஆவியை வர வச்சு பயன்படுத்தினா அவர் கடவுளாக இருக்க முடியுமா? முடியாதில்லை. நீங்களே யோசித்து பார்த்தா விளங்கும். கடவுளை யாரும் அடக்கி கைக்குள்ளே வைக்க முடியாது, மந்திரத்திலையும் பயன்படுத்த முடியாது. கடவுள் என்பவர் எல்லாவற்றையும் கடந்து நிற்பவர். அதுதான் கடவுள் என்ற அர்த்தம். அதனால் ஒரு மந்திரவாதி செய்து பயன்படுத்துகிறான் அப்படின்னா அது பிசாசாக தான் இருக்க முடியும். கடவுளை அப்படி பயன்படுத்த முடியாது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் பிசாசுக்கு பயந்து பிசாசையை கடவுளாக்காருங்க. உங்களை விடுதலை ஆக்குற கடவுளை தேடுங்க, இலவசமாக விடுதலை கிடைக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதனால் இதை தான் உங்களுக்கு இலவசமாக சுகம் கொடுத்தாரில் உங்களுக்கு விடுதலை தருவார்.